ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு உத்திரம் தமிழன். வாழ்க்கையில் சில விஷயங்கள் புரிஞ்ச மாதிரி இருக்கும், சில விஷயங்கள் புரியாத மாதிரி இருக்கும், சில விஷயங்கள் புரிஞ்சும் புரியாத மாதிரி இருக்கும், சில விஷயங்கள் புரியாமலே புரிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அப்படி ஒரு வீடியோ பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஸோ நான் சொல்ல போகிற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சுனா மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டீனேஜ் பசங்களுக்கு சரியா மீச வருதோ இல்லையோ, ஆனால் காதல் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்துடும். பசங்கள்ல மெயினாக 2 கேட்டகரி இருப்பாங்க. ஒன்று பேசி பேசியே பிளாஸ்ட் பண்ற பசங்க, இன்னொரு கேட்டகரி சைலண்டா இருந்து சம்பவம் பண்ற பசங்க. காதல் அது ஒரு பூ மாதிரி, அது ஒரு முள் செடியில இருக்கும், அதுல ஒரு பூ பூக்கும். ஸோ அப்படியெல்லாம் நான் சொல்ல போற கிடையாது. ஸோ நம்ம இன்னைக்கு சைலண்டா இருந்து சம்பவம் பண்ற பசங்க, அதாவது வீட்லயும் சரி, ரோட்லயும் சரி, காட்டுலயும் சரி, எங்கேயும் சரி, இந்த பசங்க சைலண்டா தான் சுத்திட்டு இருப்பாங்க. ஆனா பொண்ணுங்களை லவ் பண்ணிருப்பாங்க. இந்த பசங்க எப்படி பொண்ணுங்களை லவ் பண்ண வைக்கிறாங்க, எப்படி இம்ப்ரெஸ் பண்றாங்க, அதை பற்றி நம்ம என்ன பார்க்க போறோம். சரி டிப்ஸ் தான், ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் அப்பீரியன்ஸ். இந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸாக இருக்கட்டும், ஹேர் ஸ்டைலாக இருக்கட்டும், அவங்களோட ஃபுட் வேராக இருக்கட்டும், எல்லாமே பார்த்து பண்ணுவாங்களாம். ரொம்ப ஸ்டைலிஷாக அவங்களுக்குன்னு ஒரு யூனிக்னஸை கிரியேட் பண்ணி ரொம்பவே நீட்டாகவும் இருப்பாங்களாம். செகண்ட் விஷயம் என்னன்னா ஸ்மைலிங் ஃபேஸ். அதாவது பேசும்போது இவங்க சிரிச்சு பேசுவாங்களாம். இவங்க நிற்கும் போது நடக்கும் போதெல்லாம் ஒரு ப்ளசண்டான லுக் இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு கூல் ஆட்டிடியூட்லேயே இருப்பாங்களாம். நெக்ஸ்ட் விஷயம் ஐ கான்டாக்ட். அதாவது இந்த பொண்ணுங்களை பார்க்கும்போது பேசும்போது நகத்தை கடிக்கிறது, மேலே பார்க்கறது, கீழே பார்க்கறது, ஃபேன் மாதிரி சுற்றிக்கிட்டே நின்று பார்க்கறது. ஸோ இதெல்லாம் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக அந்த பொண்ணோட கண்ணை பார்த்தே பேசணுமா. ஒரு ரிசர்ச் பண்ணி ஹியூமனோட ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ரொம்ப நேரம் ஒரு விஷயத்தையே ஃபோக்கஸ் பண்ண முடியாதான். ஸோ நீங்கள் ஒரு பொண்ணை ரொம்ப நேரம் கண்ணும் பார்க்கணும்னா இதை ஃபாலோ பண்ணுங்க. அந்த பொண்ணோட கரு வெளியே பாருங்க, எந்த ஷேப்பில் இருக்குன்னு பாருங்க, எந்த சைஸில் இருக்குன்னு பாருங்க. ஸோ அது எந்த கலரில் இருக்குன்னு கூட பார்க்கலாம். ஸோ இப்படி பண்ணால் கண்ணும் பார்த்து பேசுறது செட் ஆயிரும். ஃபோர்த் விஷயம் ஃபிட்னஸ். இந்த சைலண்ட் பாய்ஸ் தன்னோட ஃபிட்னஸை வச்சும் பொண்ணுங்களை ஈஸியாக இம்ப்ரெஸ் பண்ணுறாங்களாம். ஸோ 5வது விஷயம் ஸ்மார்ட்னஸ். இந்த சைலண்டான பசங்க ரொம்பவே அறிவான பசங்களாக இருந்தாலும் கூட பார்த்த உடனே பொண்ணுங்க கிட்ட ஸ்மார்ட்னஸை காமிக்க மாட்டாங்களாம். ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிப்பாங்களாம். அந்த பொண்ணோட மேனரிசம், பாடி லாங்குவேஜ், ஸ்பீச்சு, கேரக்டர் எந்த மாதிரியான டைப் அவங்க அப்படிங்கிறத ஃபுல்லாகவே ஸ்டடி பண்ணிப்பாங்களாம். ஸ்டடி பண்ணிக்கிட்ட அப்புறம் அந்த பொண்ணுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட டோன்லேயே தன்னையே மாற்றிப்பாங்களாம். இது எப்படின்னா சந்தோஷ் சுப்ரமணியம் படம் பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுல ஒரு ஹாசினி கிட்ட நம்ம சந்தோஷ் மாட்டிக்கிட்டு படுற பாடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சைலண்ட் பாய்ஸ் எப்படி பொண்ணுங்களை இம்ப்ரெஸ் பண்றாங்கன்னு பார்த்துட்டோம். இனிமே அடுத்த வீடியோல பார்க்குறேன். அது வரைக்கும் பை பை, see you.